ஹிஸ்டாரிக்கல் சம்பந்தப்பட்ட வீடுலாம் வந்து பக்காவா பண்ணிட்டு இருக்கீங்க. சொல்லுங்க, இது எப்படி வந்து இவ்வளவு சூப்பரா இருக்கு பாக்குறதுக்கு? ஒரு தாஜ்மஹால் மாதிரியே தான் இருக்கு. தாஜ்மஹால் எல்லாம் பார்த்தோன்னே எனக்கு இந்த மாதிரி ஒரு வீடு எனக்கு கட்டி தர முடியுமாப்பா அப்படின்னு கேட்டாங்க. கர்நாடகா போனீங்கன்னு வச்சுக்கோங்க, ஹம்பி விஜயநகர பேரரசு ஹம்பி கோயில் கட்டியிருப்பாங்க சார். அந்த கோயில் பண்ணிக்கிறேன் வந்து எகிப்து ஸ்டைல்ல பண்ணிருக்கு சார். பிரியாணி சட்டி மாதிரி சார் இது. அவர் வந்து பிரியாணி பிரியர் சாரும் பார்த்த உடனே வந்து பாண்டிச்சேரி வீடுன்னு கண்டுபிடிச்சோம் சார். இதெல்லாம் கோயில் மாதிரியே டிசைன் பண்ணிக்கிறேன் சார். உள்ள அணிஹோம் டிசைன் சார். இது அணிஹோம் டிசைன்னாக்கா அந்த தேன் கூடு மாதிரியே இருக்கும் சார் பார்க்கறதுக்கு டிசைன். எப்பயுமே மனுஷன் உடம்புக்கு வந்து நம்ம வந்து இடத்தோட கனெக்ட் ஆகணும் சார். கட்டில் வாங்குற காசு மிச்சம் சார். அத்தானை மண்டபம்னா ராணி வந்து நின்று வேடிக்கை பார்ப்பாங்க சார். ரோட்டையும் வேடிக்கை பார்ப்பாங்க. இது அரண்மனையில் பேர் வந்து கன்னி மாடர்ன் பேர் சார். இது எப்பயுமே பூத்து கொள்கிற மாதிரி பூ இருக்கும் சார். பிளாஸ்டிக் செடிங்க. மேலே பார்த்தீங்கன்னா இது வாட்டர் டேங்க் சார். இது திறமையானவருன்னு சொல்லலாம் சாரு. ஸோ